ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகளை வினா விடைகளா பார்க்க போறோங்க. கண்டிப்பா இது நீங்க ஃபியூச்சர்ல அட்டன் பண்ண போற டிஎன்பிஎஸ்சி, போலீஸ், எஸ்ஐ, ஃபாரஸ்டர், ஃபாரஸ்ட் கார்டு, ரயில்வே போன்ற தேர்வுகள்ல கரண்ட் அஃபேர்ஸ்ல கேட்கப்படுற கேள்விகளை அட்டன் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. சரிங்க, இத பாக்குறதுக்கு முன்னாடி அருண் அகாடமி சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வருங்க. நீங்களும் தவறாம பார்க்க முடியுங்க. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகளை பாக்குறதுக்கு முன்னாடி நேற்றைய கேள்விகளுக்கான விடைகளையும் இன்றைய உங்களுக்கான கேள்விகளையும் பாத்திரலாங்க. நேற்றைய கேள்விகள்ல முதல் கேள்விக்கான விடை அகர்தலா, இரண்டாவது கேள்விக்கு செப்டம்பர் 11, மூன்றாவது கேள்விக்கு இங்கிலாந்து, நான்காவது கேள்விக்கு 2022, ஐந்தாவது கேள்விக்கான விடை வடகொரியா. இன்றைய உங்களுக்கான முதல் கேள்வி, 1949ஆம் ஆண்டு இந்திய அரசியல் நிர்ணய சபை ஹிந்தியை இந்தியாவின் அலுவலக மொழியாக அங்கீகரித்ததன் நினைவாக ஹிந்தி திவாஸ் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 14 கொண்டாடப்படுகிறது. அரசியலமைப்பின் எத்தனையாவது சரத்தில் ஹிந்தி மொழியின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ 351, ஆப்ஷன் பி 350, ஆப்ஷன் சி 349, ஆப்ஷன் டி 358. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, சென்ட்ரல் எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி கவுன்சில், அதாவது 20வது மத்திய வேலைவாய்ப்பு உத்தரவாத கவுன்சிலின் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் நரேந்திர சிங் தோமர் ஆவார். இக்கூட்டம் எங்கு நடைபெற்றது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ டெல்லி, ஆப்ஷன் பி போபால், ஆப்ஷன் சி புனே, ஆப்ஷன் டி ஹைதராபாத். உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, செப்டம்பர் 7 அன்று தமிழக தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் க பாண்டியராஜன் மற்றும் பிரான்ஸ் நாடாளுமன்ற சர்வதேச நல்லுணர்வு உறுப்பினர் ஓ பிரிசாட் ஆகியோர் கலைஞர்களின் வளர்ச்சிக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டனர். பிரான்ஸ் நாட்டின் பிரதமர் யார்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ மோசஸ் வீராசாமி நாகமுத்து, ஆப்ஷன் பி விக்டர் போந்தர், ஆப்ஷன் சி எட்வர்ட் பிலிப், ஆப்ஷன் டி மவுடா மவுசா அப்துல்லா. உங்களுக்கான நான்காவது கேள்வி, எங்கு எத்தனால் தொழிற்சாலையை அமைப்பதற்காக இந்திய ஆயில் நிறுவனத்துடன் ஹரியானா அரசு ஒப்பந்தம் செய்துள்ளது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ சண்டிகர், ஆப்ஷன் பி புவனேஸ்வர், ஆப்ஷன் சி ராய்ப்பூர், ஆப்ஷன் டி பானிபட். உங்களுக்கான ஐந்தாவது கேள்வி, பள்ளிகளில் கடைபிடிக்கப்படும் தூய்மை பணிக்காக ஸ்வச் வித்யாலயா புரஸ்கர் விருதுக்கு இந்திய அளவில் தேர்வு செய்யப்பட்ட மாவட்டங்களில் காரைக்கால் மாவட்டம் எத்தனையாவது இடத்தை பெற்றது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ முதலாவது, ஆப்ஷன் பி 5வது, ஆப்ஷன் சி 3வது, ஆப்ஷன் டி 7வது. சரிங்க, இந்த கேள்விகளுக்கு எல்லாம் பதில் தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. அப்படி தெரியலனா 16/9/2018 இருந்து 20/9/2018 வரையிலும் நாங்க அப்லோட் பண்ண வீடியோவை பாருங்க. அடுத்த வீடியோல நானே இந்த கேள்விகளுக்கான விடைகளை சொல்றேங்க. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல முதல்ல நம்ம பார்க்க போறது இன்டர்நேஷனல் நியூஸ், சர்வதேச நிகழ்வுகள். முதல் கேள்வி, பேஸ்புக் மற்றும் ட்விட்டரில் போலி செய்திகள் பதிவிடுவதை கண்காணிக்க இணைய அடிப்படையிலான கருவியை எந்த நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கியுள்ளனர்? இதற்கான விடை அமெரிக்கா. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, அமெரிக்காவில் உள்ள மிச்சிகன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் சமூக ஊடக தளங்களில் போலி செய்திகளின் தாக்கத்தை கண்காணிக்கும் வகையில் இணைய அடிப்படையிலான கருவியை உருவாக்கியுள்ளனர். அமெரிக்காவை பற்றிய மேலும் சில முக்கிய தகவல்கள்: அமெரிக்காவினுடைய தலைநகரம் வாஷிங்டன், அதிபர் டொனால்ட் டிரம்ப், நாணயம் டாலர். அடுத்த கேள்வி, சர்வதேச காற்று மாசுபாடு மற்றும் உடல் நலம் குறித்த உலகளாவிய மாநாடு எங்கு நடைபெற்றது? இதற்கான விடை ஜெனீவா. மேலும் இது பத்தின சில தகவல் என்னன்னா, உலக சுகாதார நிறுவனத்தால் அதன் தலைமையிடமான ஜெனீவாவில் அக்டோபர் 30 முதல் நவம்பர் 1 வரை நடைபெற்றது. அடுத்த கேள்வி, அண்மையில் எந்த நாட்டுடன் பணி பரிமாற்ற ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது? இதற்கான விடை ஜப்பான். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இந்தியாவின் அந்நிய செலாவணி சந்தையிலும் முதலீட்டு சந்தையிலும் நிலைப்புத்தன்மையை ஏற்படுத்த இந்தியாவுக்கு தேவைப்படும் போது $75 பில்லியன் தர ஜப்பான் உறுதியளித்துள்ளது. இதற்கு முன் 2013ஆம் ஆண்டில் 50 மில்லியன் மதிப்பிலும் 2008ஆம் ஆண்டில் 3 பில்லியன் மதிப்பிலுமான பணிப்பரிமாற்ற ஒப்பந்தத்தை ஜப்பானுடன் இந்தியா மேற்கொண்டது. ஜப்பான் நாட்டை பற்றிய மேலும் சில முக்கிய தகவல்கள்: ஜப்பானினுடைய தலைநகரம் டோக்கியோ, பிரதமர் ஷின்சோ அபே, நாணயம் எண். இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்தது நம்ம பார்க்க போறது நேஷனல் நியூஸ், தேசிய நிகழ்வுகள். அண்மையில் இளம் கண்டுபிடிப்பாளர்கள் திட்டத்தை நடத்திய ஐஐடி எது? இதற்கான விடை ஐஐடி கரக்பூர். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இந்த அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப போட்டியை 8ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையுள்ள மாணவர்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகளில் மேலும் கவனம் செலுத்த ஐஐடி கரக்பூர் ஏற்பாடு செய்திருந்தது.
அடுத்த கேள்வி, எந்த ஐஐடி ஆராய்ச்சியாளர்கள் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்தியாவின் முதல் மைக்ரோ ப்ராசசர் நுண்செயலியை அறிமுகம் செய்துள்ளனர்? இதற்கான விடை ஐஐடி சென்னை. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, சென்னை ஐஐடியை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் அலைபேசி சாதனங்களில் குறைந்த ஆற்றலுடன் இயங்கக்கூடிய இந்தியாவின் முதலாவது மைக்ரோ ப்ராசசர் அதாவது நுண் செயலியை அறிமுகம் செய்துள்ளனர். சண்டிகரில் உள்ள விண்வெளி ஆராய்ச்சி கழகத்தில் இது உருவாக்கப்பட்டது. இதனால் தகவல் தொடர்பு மற்றும் பாதுகாப்பு துறைகளின் தேவைக்காக இறக்குமதி செய்யப்படும் நுண் செயலிகளை நம்பியிருத்தல் குறையும். அடுத்த கேள்வி, எந்த கப்பல் கட்டுமான தளத்தில் இந்தியாவின் மிகப்பெரிய உலர் துறைமுகம் ட்ரை டாக் அமைய உள்ளது? இதற்கான விடை கொச்சின் கப்பல் கட்டுமான தளம். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, சாகர்மாலாவின் கீழ் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின்படி இந்த உலர் துறைமுகம் அதாவது ட்ரை டாக் அமைக்கப்பட உள்ளது. இந்த பணி 2021 மே மாதம் நிறைவடையும் என கூறப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி, எந்த போர்க்கப்பலை மிதக்கும் அருங்காட்சியகமாக மாற்றுவதற்கு மகாராஷ்டிரா அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது? இதற்கான விடை INS விராட். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே கடல் துறை பற்றிய ஆர்வத்தை உருவாக்க இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. அடுத்த கேள்வி, இந்தியா பிரான்ஸ் இடையேயான மாநாடு எங்கு நடைபெற்றது? இதற்கான விடை நாக்பூர், மகாராஷ்டிரா. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இந்த மாநாட்டின் மூலம் 200 மில்லியன் யூரோ மதிப்பிலான 12 ஒப்பந்தங்கள் இந்தியாவிற்கும் பிரெஞ்சு நாட்டிற்கும் இடையே கையெழுத்தானது. இதன் மூலம் 3000 வேலைவாய்ப்புகள் மகாராஷ்டிராவில் உருவாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தை பற்றிய மேலும் சில முக்கிய தகவல்கள், இம்மாநிலத்தினுடைய தலைநகரம் மும்பை மற்றும் இந்தியாவின் பொருளாதார தலைநகரம். முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ், ஆளுநர் CV யாசாகர் ராவ். உயர்நீதிமன்றம் மும்பை 1862 உருவாக்கப்பட்டது. தலைமை நீதிபதி மேத்யூரி சாட்ஸ் சூசே. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்த நம்ம பார்க்க போறது அவார்ட்ஸ், விருதுகள். கேரள மாநில அரசின் இலக்கியத்திற்கான உயரிய விருதான ஏழத்தேசன் விருது இந்த ஆண்டு யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? இதற்கான விடை M. முகுந்தன். மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, இவரின் மொழி மற்றும் இலக்கிய பங்களிப்பிற்காக இவ்விருது அளிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு இவ்விருது சச்சிதானந்தன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இன்றைய முக்கிய நடப்பு நிகழ்வுகள்ல அடுத்த நம்ம பார்க்க போறது அப்பாயின்மெண்ட்ஸ், நியமனங்கள். அமலாக்கத்துறையின் முதன்மை சிறப்பு இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இதற்கான விடை சஞ்சய் குமார் மிஸ்ரா. மேலும் இதை பத்தின சில தகவல் என்னன்னா, மத்திய நிதியமைச்சகத்தின் கீழ் இயங்கும் அமலாக்கத்துறையின் இயக்குநராக கர்னல் சிங் பதவி வகித்து வந்தார். தற்போது நியமிக்கப்பட்டுள்ள சஞ்சய் குமார் மிஸ்ராவின் பதவிக்காலம் 3 ஆண்டுகள் ஆகும். வெளிநாட்டு பண பரிவர்த்தனைகளை கண்காணிக்கும் பொருட்டு இயற்றப்பட்ட வெளிநாட்டு பண பரிவர்த்தனை மேலாண்மை சட்டம் 1999 மற்றும் பண மோசடி சட்டம் ஆகிய இரண்டையும் நடைமுறைப்படுத்த மத்திய அரசால் அமலாக்க பிரிவு அமைக்கப்பட்டது. சரிங்க, இதுவரைக்கும் நாங்க சொன்ன தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. அதே போல உங்க நண்பர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மேற்கொண்டு இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. தேங்க்யூ.